அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை விடப்பட்டு வருகின்றனர். அதன்படி எந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான அறிவிப்பு எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மார்க்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கனமழை காரணமாக இன்றைய நாட்கள் வேலூர் மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வேலூர் மாவட்டத்தில் உள்ள 5ஆம் வகுப்பு வரையிலான தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்ட என்ன என்பது தற்போது பார்க்கலாம். குறிப்பாக இன்றைய நாட்கள் கோயம்புத்தூரில் மலை வட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, வேலூர், திருச்சிராப்பள்ளி, நாமக்கல் ஆகிய மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழையும் பல்வேறு பகுதியில் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும், குறிப்பாக தொடக்க பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்களும் தமிழகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், ஈரோடு, திருப்பத்தூர் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்களும் பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் முதல் வரும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.